ஹாய் வணக்கம் வெல்கம் பேக் டு மெர்சி குக்ஸ் அண்ட் vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்ட்ரீட் ஸ்டைல் பொட்டேட்டோ டொர்னாடோ ஆர் பொட்டேட்டோ ட்விஸ்டர்ஸ் இது நம்ம எப்படி வீட்டில் செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மிஷினே இல்லாமல் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 3-4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எல்லாமே சின்ன சைஸாக நீளமான ஷேப்பில் எடுத்திருக்கேன். இது நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு 3-4 ஸ்கியூவர்ஸ் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு எந்த க்ரோசரி ஷாப்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நீங்கள் இந்த ஸ்கியூவர்ஸை ஒரு சைடில் விட்டு இன்னொரு சைடாக எடுக்கணும். நல்லா ட்விஸ்ட் பண்ணி பொறுமையாக உள்ளே விட்டிங்கன்னா அது வந்துடும். இப்போது நீங்கள் பொட்டேட்டோவை ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே நீங்கள் ஸ்பைரல் ஷேப்பில் கட் பண்ண போகிறீங்க. ஓரளவுக்கு மெல்லிஸாக கட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பொறுமையாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ப்ராக்டிஸில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸ்லோவாக இந்த ஸ்கியூவர்ஸை ட்விஸ்ட் பண்ணி இந்த பொட்டேட்டோவை நீங்கள் எடுத்திங்கன்னா பாருங்கள் அழகாக வந்துடுச்சு. இப்போ உருளைக்கிழங்க நான் தண்ணிக்குள்ளே போட்டு வைக்க போகிறேன். எல்லாத்தையும் மொத்தமாக கட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இன்னும் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு இந்த பொட்டேட்டோவை எப்படி கட் பண்ணணும்னு காட்டுறேன் பாருங்கள். ஸ்லோவாக பொட்டேட்டோவை ட்விஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கத்தி வச்சு ஸ்பைரலாக கட் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் வெட்டுற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வந்து தண்ணியில் போடுங்க, இல்லைனா கருப்பாக கலர் மாறிடும். இப்போது நம்ம பேட்டர் ரெடி பண்ணிடலாம். 1/2 கப் மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் எடுத்திருக்கேன். அதில் காரத்துக்கு நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் சாட் மசாலா உப்பு சேர்த்துட்டு தண்ணியாக நீங்கள் இந்த பேட்டரை ரெடி பண்ணணும். பாருங்கள், பேட்டர் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இந்த பேட்டர் வந்து நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸையும் கிறிஸ்பியாக ஃப்ரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு பேட்டர். இது நீங்கள் பொட்டேட்டோ வெஜ்ஜஸ் கூட நீங்கள் வந்து கட் பண்ணி இந்த பேட்டரில் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். நான் கொஞ்சமாக இதில் கொத்தமல்லியும் வந்து கண்டிப்பாக சேர்க்க போகிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது நான் ஏற்கனவே ஆயிலில் சூடு பண்ணிட்டேன். ஒரு பொட்டேட்டோவாக நீங்கள் அந்த பேட்டரை நல்லா டிப் பண்ணி நீங்கள் வந்து பொரிக்க வேண்டிதான். மாவு நல்லா எக்ஸஸாக இல்லாதபடிக்கு உதறிட்டு அப்புறமா நீங்கள் ஆயிலில் போடுங்க. ஆயில் நல்லா மீடியம் டு ஹை ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் கிறிஸ்பியாக பொட்டேட்டோஸ் வந்து ஃப்ரை ஆகும். இப்போ பேட்ச் பை பேட்சாக நீங்கள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டிதான். நம்மளுடைய கிறிஸ்பி பொட்டேட்டோ டொர்னாடோ ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் மேலே மைனீஸ் ஆர் டொமேட்டோ சாஸோடு நீங்கள் இதை சாப்பிட்லாம். ரொம்ப யம்மியாக இருக்கும். சில்ட்ரன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிப்பியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். until then, bye from Mercy.